கலைஞர் எதுகைக்கும் மோனைக்கும் பிறந்த எழுத்தாணி, பிள்ளையார் சுழி போடாத உடன்பிறப்பு கடிதம், வேக தடைகளை வெற்றி கொண்ட பகுத்தறிவு பாதம், கடன் பிறப்புகளை எல்லாம் தள்ளுபடி செய்து உடன்பிறப்புகளாய் மாற்றியவர். திருப்பி திருப்பி தம்பி. கடன் பிறப்புகளை எல்லாம் தள்ளுபடி செய்து உடன்பிறப்புகளாய் மாற்றியவர். அதுவும் ஆடி மாதத்தில் தள்ளுபடியை நினைவுபடுத்தியதற்கு நன்றி. கலைஞரின் பேனா காய்கறி நறுக்குவதற்கு அல்ல, அது அறிவு சிகிச்சைக்கே தான் அதிகம் பயன்பட்டது. அவர் குழந்தையை போல் கயிறு கட்டி குளிக்கும் குளத்து தாமரை அல்ல. அவர் குழந்தையை போல் கயிறு கட்டி குளிக்கும் குளத்து தாமரை அல்ல, திரைக்கடலையே கலங்கடிக்கும் திராவிட திமிங்கலம். கனவுகள் தேவை என்று அதிகம் தூங்காதவர். அண்ணாவை கொடியில் கட்டி வாலாட்டாமல் மடியில் கட்டி தாளாட்டியவர். காற்றாடிகளுக்கு மத்தியில் காக்கை சிறகு, பெரியார் அண்ணா என்னும் இரண்டு கரைகளை பிடித்து கொண்டு ஓடிய நாத்திக நதி, செம்மொழியை வரவேற்ற சிவப்பு கம்பளம், வெண்தாடியில் நெசவு நெய்து வேட்டி சட்டை அணிந்தவர், தமிழர்களை அடைக்காக்கும் இரண்டு கால் மண்டபம், நாடக காலம் முதல் ஊடக காலம் வரை அகநூலை முகநூலில் எழுதியவர், எந்த தூண்டிலுக்கும் சிக்கிக்கொள்ளாத புத்தக புழு, புன்னகை அலை வீசும் பூம்புகார் கடற்கரை, மண் குதிரையில் பயணிக்காத மனுநீதி சோழன், பாலைவனத்தில் ஒரு தண்ணீர் பந்தல், பிள்ளை இல்லா அவைக்கு பேரப்பிள்ளை. கலைஞருக்கு பிடித்தது வள்ளுவனின் எழுத்தாணி, கண்ணகையின் திருகாணி, மாதவியின் மருதாணி, தண்டவாளமே தலகாணி. பிடிக்காதது கலைஞருக்கு பிடித்தது வள்ளுவனின் எழுத்தாணி, கண்ணகையின் திருகாணி, மாதவியின் மருதாணி, தண்டவாளமே தலகாணி. பிடிக்காதது அம்பானி அதானி. கரகரத்த மொழியால் வரைந்த குரல் ஓவியம், கரகரத்த மொழியால் வரைந்த குரல் ஓவியம், பஞ்சமனை தீர்ப்பு எழுத வைத்த நெஞ்சுக்கு நீதி, கோட்டையில் கொடிகாத்த குமரன், திருக்குறளால் செய்த தின்பண்டம், அண்ணாவை உடுத்தி கொண்ட காஞ்சிப்பட்டு, எங்கள் மணப்பாட பகுதி புத்தகத்தின் மயிலிறகு, முத்தத்தால் செய்த குழந்தை, முழுமையாய் வாழ்ந்த முதுமை, இலையுதிர்கால மரம் உயிருள்ள எலும்புக்கூடு, இலையுதிர்கால மரம் உயிருள்ள எலும்புக்கூடு, உயிரில்லா கலைஞர் உயிருள்ள தளபதி. கலைஞர் தஞ்சாவூர் சிலை நகரை தலைநகராய் கொண்டவனே, அஞ்சுதத்தாய் அடிவயிற்றில் கொடிமரமாயிருந்தவனே, திருக்குவளை மண்மீது திருக்குறளாய் பிறந்தவனே, சுகுள் கொண்ட பூவுக்குள் சூரியனாய் வளர்ந்தவனே, 300 நாள் சுமந்து முப்பாலை தாளாட்டி புறம்படுக்க வைக்காமல் புறநூறு தாளாட்டி, ஈவேரா தொண்டனுக்கு ஆறாரோ பாட வைத்து அன்னை தமிழ் மடி மீது அரிச்சுவடியாய் தூங்க வைத்தாய், தஞ்சை காவிரிமன் பிறந்த நதி சென்னை காவிரியில் முடிந்ததம்மா. மன்னாதி மன்னனுக்கு மரணத்திலும் தமிழ் மணக்க, பூவாசம் ஏனியெங்கும் புத்தகமாய் விரிந்திருக்க, வெண்ணிலவை நெசவு நெய்து வேட்டி சட்டை அணிந்திருக்க, கருப்பு சிவப்பு கரை இரண்டும் கால் நகத்தின் கண் துடைக்க, ஆனாலும் அவன் இதயம் பேனாவை சுமந்திருக்க, கண்மூடும் கண் இரண்டை கண்ணாடி மறைத்திருக்க, கோபாலபுரத்தில் என்று பூபாலம் ஒழிக்கவில்லை, ஆகாய விண்மீன்கள் அதிகாலை மறையவில்லை, அன்று பிறந்த குழந்தை கூட அவருக்காய் அழுததம்மா, வங்கக்கடல் சூரியனோ வருத்தமாய் உதித்ததம்மா, மீனழுத கண்ணீரால் கடல் நீரோ கர்ப்பமாச்சு, பட்டினத்தார் பாட்டு ஒன்று பல்லவிக்கு பதிகமாச்சு, அனைத்து சாதி பறவைக்கும் ஆலமரம் நீதானே, அரசியல் புத்தகத்தின் அட்டைப்படம் நீதானே, வசனத்தால் பல பேரை வளர்த்தவன் நீதானே, வீட்டிலிருந்து வாசல் வரை வீறு நடை கொண்டவனே, கழக பரம்பரைக்கு கைகுலுக்கி சென்றவனே, அரசாங்க பல்லக்கில் அணிவகுத்து செல்லுகையிலே தெருவோறும் இருபுறமும் தேங்கி நின்ற மக்களுக்கு முத்தமிழர் ஊர்வலத்தால் முகமெல்லாம் ஈரமாச்சு, இருக்கின்ற ஓர் இதயம் இமயமலை பாரமாச்சு, தனியொருவன் உனை மட்டும் தமிழ்நாடே வழியனுப்ப, வள்ளுவர் கோட்டத்தில் வள்ளுவனும் கண்கலங்க, தொல்காப்பிய பூங்காவே மலர் வளையமாகிவிட, ராஜாஜி படிகட்டில் கொடிகட்டி படுத்திருக்க, சுற்றங்களின் கண்ணீரில் சூரியனே நனைந்ததையா,
ஆத்தாவின் பிள்ளையெல்லாம் தாத்தாவென கும்புறதையா. பட்டி தொட்டி முழுவதும் பசி மறந்த துயரமாச்சு. கிட்டத்தட்ட பூமாலை தொட்டபெட்டா உயரமாச்சு. அண்ணாவில் தொடங்கி அண்ணாவில் முடிந்த தென்னாட்டு தலைவனை தெரியாத உலகமில்லை. கடைசியாய் ஒரு தலைவன் கண்மூடி போனதனால் காகிதம் ஓடம் ஒன்று கண்ணீரில் மிதக்குதையா. குண்டுகள் வான் முழங்க குலத்தலைவன் தலை புதைந்தான். யார் இறந்தாலும் பூமியில் புதைப்பார்கள், யார் இறந்தாலும் பூமியில் புதைப்பார்கள். நாம் ஒரு பூமியையே புதைத்து விட்டோம். வணக்கம்.